ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ரொட்டீன் விளாக் தாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெளியே பார்த்தீங்கன்னா ஒரே க்ளவுடியாக மேகமாக இருக்குது. காற்று பார்த்திங்கன்னா பயங்கரமாக அடிச்சிட்ருக்கு. நைட்டு ஃபுல்லாக செம்ம மழை. இன்றைக்கி ஃபுல்லாகவே மழை போட்டிருந்தாங்க. பட்டு லைட்டாக வந்து தூறல் வந்து விழுந்துகிட்டே இருக்குது. காற்று தான் பயங்கரமாக இருக்குது. ஸோ ஹர்ஷன் தர்ஷன் 2 பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நான் ஃப்ரீயாக வந்துட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து தால் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பாட்லேயே வந்துட்டு உப்பு பருப்பு மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, அப்புறமா வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சிம்பிளாக ஒன் பாட்லேயே சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் ரைஸ் வச்சுருக்கேன். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரசத்துக்கு வந்துட்டு மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகு, சீரகம், 4 பல் பூண்டு, கொஞ்சமாக வெந்தயம், 2 வரமிளகா போட்டு மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை புளிக்குழம்பு பண்ணுறதுக்காக இது வந்துட்டு கோவக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை. அடுத்து பார்த்திங்கன்னா ரசம், அப்புறமா பார்த்திங்கன்னா உப்பு பருப்பு. ஸோ இதுதான் எங்களோட லஞ்சு. ரசத்துக்கும் வந்து மிக்சி ஜாரில் அடித்து வச்சுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை புளிக்குழம்பு பண்ணுறதுக்காக வெங்காயம், அப்புறமா கொஞ்சமாக பூண்டு வந்து உரிச்சிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி வெந்தயக்கீரையை வச்சு புளிக்குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்பவே உடம்புக்கும் பார்த்திங்கன்னா குளிர்ச்சியும் கூடவே. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஸோ என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா காஃபி போட்டுட்ருக்கேன் எனக்கு. ஸோ காஃபி குடித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த 2 குக்கருமே விசில் வந்துருச்சு அப்படின்னா வேலை முடிஞ்சிரும். குக்கரை தூக்கி வச்சுட்டு நம்ம அடுத்து வந்து குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா காஃபி முடிச்சுட்டு வந்ததுக்குள்ளே பார்த்திங்கன்னா 2 குக்கருமே விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பருப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். ரைஸுமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ தூக்கி ஓரமாக வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஹர்ஷன் தர்ஷன் 2 பேருமே எழுந்திரிச்சிட்டாங்க. ஏஞ்சிட்டு பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்துட்டு ப்ரஷ் பண்ணி குளிக்க வச்சுட்டாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு ஒர்க் இருக்காது. ஸோ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரசம் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளிப்பு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கொஞ்சம் சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம அடித்து வச்சுருந்த பொடியும் சேர்த்துட்டு புளியும் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரசமும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அவங்க எந்திரிக்கக்குள்ளே பண்ணிடலாம் அப்படின்னு பாதி வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அவங்கள பார்க்குறதுக்கே டைம் இருக்கும். ஸோ அதனால் ஹர்ஷனும் வந்து ஸ்கூல் கிளப்பணும். ஸோ பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ப்ரெட்டு, ஹர்ஷனுக்கு வந்து தோசை. ஸோ அதுதான். அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை புளிக்குழம்புக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, வெந்தயம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு வெங்காயம், அப்புறமா பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளியும் சேர்த்து வதக்கினதுக்கப்புறமா நம்ம இந்த அந்த வெந்தயக்கீரையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா வந்து அந்த கீரை வந்து நல்லா வதங்கணும். ஸோ இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா ஹர்ஷன் தர்ஷன் 2 பேரும் குளிச்சுட்டு வீட்டை வந்து ரணகலமாக்கி வச்சுருக்காங்க. குளிச்சுட்டு வந்துட்டாங்க, விளையாடிட்டுருக்காங்க. தர்ஷனுக்கு பார்த்திங்கன்னா பால் கொடுக்கணும். ஹர்ஷன் 2 பேருக்குமே பால் கொடுக்கணும். ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க 2 பேரும். அடுத்து பார்த்திங்கன்னா பருப்பும் வந்து தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து சிம்பிளாகவே முடிச்சிருவோங்க. நம்மளுக்கு வந்து டயர்டாக இருக்க டைம்லேயோ சிம்பிளாக ஏதோ ரெசிபி பண்ணும்போது இந்த மாதிரி ஒன் பாட்டில் வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக முடிஞ்சிரும். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய், கடுகு, சீரகம், வரமிளகா சேர்த்து தாளித்து கொட்டிக்கோங்க. இந்த வெந்தய புளி குழம்புக்கு பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு வதக்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு 15 மினிட்ஸ் கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறமா புளி ஆட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லெண்ணெயில் பண்ணும்போது இனிமேல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா சைடு பை சைடு பருப்பை வந்து தாளித்து கொட்டிக்கிறேன். ஸோ இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளோட பருப்பும் ரெடி ஆகிடும், குழம்பும் ரெடி ஆகிடும். ஸோ அவ்வளோதான். அடுத்து பார்த்திங்கன்னா ஹர்ஷன் 2 பேருக்கும் பால் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வேலை முடிஞ்சிடும். அவங்க கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துடலாம்.
பார்த்திங்கன்னா குழம்பு வெந்துட்டுருக்க டைமில் நான் வந்துட்டு தர்ஷனுக்கு வந்து பால் கொடுத்துட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு பால் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க விளையாடிட்டு இருப்பாங்க. இப்படி பாருங்கள், இவளுக்கு கிச்சனில் தான் வந்து விளையாடிட்டே இருப்பான். எவ்வளோ டாய்ஸ் இருந்தாலும் கிச்சனில் தான் இருப்பான் முக்கால்வாசி நேரமே. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் வந்து ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு வந்து கொஞ்சம் நேரம் சிம்மில் வைக்கணும் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம குழம்பை வந்து இறக்கிடலாம். கடாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. 4-5 பல் பூண்டு வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இந்த பூண்டோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா இந்த கோவக்காய் ஃப்ரைக்கு ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா நம்ம கோவக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கோவக்காய் ஆட் பண்ணிவிட்டு வந்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. ரொம்ப ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து அந்த எண்ணெய் கூடவே நல்லா அந்த கோவக்காய் வந்து ஃப்ரை ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. ஸோ கோவக்காய் வந்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக நான் காஷ்மீரி சில்லி பவுடரை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. தண்ணி ஆட் பண்ணக்கூடாதுங்க. ஸோ தண்ணி ஆட் பண்ணோம் அப்படின்னா கோவக்காய் வந்து ரொம்ப தண்ணியாக ஆன மாதிரி இருக்கும். தண்ணி ஆட் பண்ணாமல் நம்ம அந்த மாதிரி அப்பப்போ கிளறி விடணும். மீடியமில் வச்சுட்டு மூடி போட்டு மீடியமில் வச்சு அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா ஹர்ஷன் வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டா தோசை ஊற்றவான்னு கேட்டால் வேண்டாம் எனக்கு ரசம் தான் வேணும் அப்படின்னு சொன்னனால அவனுக்கு வந்து ரைஸ் கொடுத்துட்ருக்கேன். ரைஸ் வந்து சாப்பிட்டுட்ருக்கான். தர்ஷனும் அப்பப்போ வந்து ரைஸ் வாங்கிட்டு இருந்தான். ஸோ இவங்களுக்கு ஊட்டி முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா என்னோடய வேலை வந்து எல்லாமே முடிஞ்சிச்சு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கோவக்காய் ஃப்ரை அண்டு பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை அதுதான். ஸோ ஊட்டி முடிச்சதுக்கப்புறமா டைம் பார்த்திங்கன்னா 10:32 ஆகுது. வீட்டை பார்த்திங்கனாலே தெரியும் எந்த ஒரு ரணக்கலமாக இருக்குன்னு. இதுக்கப்புறம் வந்து நான் க்ளீனிங் தான் பண்ணணும். ஸோ பார்த்திங்கன்னா கிச்சன்லேயுமே பார்த்திங்கன்னா இது வந்து பொட்டேட்டோ ஃப்ரை, அடுத்து பார்த்திங்கன்னா கோவக்காய் ஃப்ரை, அவ்வளோதான். பாத்திரம் எல்லாம் இருக்குது, கழுவணும். ஹர்ஷன் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு டிவி பார்த்துட்ருக்கான். தர்ஷன் வந்து விளையாடிட்டுருக்கான். ஸோ இதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நான் வீட்டை எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா ஹர்ஷன் ஸ்கூல் போனதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ண முடியும். அப்போ தான் பார்த்திங்கன்னா தர்ஷன் மட்டும் உட்காந்து டிவி பார்த்துட்ருப்பான், நான் விளையாடிட்டுருப்பான். லஞ்ச் பார்த்திங்க அப்படின்னா வெந்தயக்கீரை புளிக்குழம்பு, அப்புறமா பார்த்திங்கன்னா தால் பண்ணியிருக்கேன், ரசம், ஒயிட் ரைஸு, பொட்டேட்டோ ஃப்ரை, கோவக்காய் ஃப்ரை வந்து எடுத்து வைக்கணும். ஸோ அவ்வளோதாங்க. ஹர்ஷனை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணணும். ஹர்ஷன் வந்து ஸ்கூல் போகிற டைமில் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தூறல் விழுந்துட்டு இருந்தது. ரொம்பவே க்ளவுடியாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பெட்ஷீட் எல்லாம் மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுட்டு அப்புறமா வந்து பெட்ரூம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். டவல்லாம் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு அங்கங்கே போட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அதையுமே வந்துட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஸோ நம்மளுமே பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து மோஸ்ட்லி எல்லா வேலையும் முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எல்லா வேலையும் பண்ணோம் அப்படின்னாலே ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாங்க. ஸோ பார்த்திங்கன்னா எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கோ அதே மாதிரி திங்ஸை வந்து அப்பப்போ எடுத்து வச்சுருவேன். இல்லைனா அது நம்மளுக்குமே திரும்ப வேலை இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த டாய்ஸ் எடுத்து வைக்கிறது பெரிய வேலை. டாய்ஸ் ரூம் வந்து என்னதான் இருந்தாலுமே அங்கங்கே செதறி போட்டுருவாங்க. நான் வந்து திரும்ப வந்து அதை க்ளீன் பண்ணணும். டாய்ஸ் ரூமில் இருக்க டாய்ஸ் எல்லாம் டாய்ஸ் ரூமில் வச்சுட்டு வெளியில் வந்து இது தர்ஷன் விளையாடுறதுக்காக இந்த இடத்துல வச்சுருப்பேன். ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து அந்தந்த இடத்துல வச்சிட்ருக்கேன். ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வெசில்ஸ் மட்டும் வாஷ் பண்ணணும். ஸோ பார்த்தோம் அப்படின்னா வேலையெல்லாம் முடிஞ்சிடும். ஒரு 12 o'clock ஒரு 11:30 பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். ஸோ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஹர்ஷன் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா கிட்ட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தான் உள்ள. ஸோ அதனால தான் நான் இவ்வளோ வேலை பார்க்க முடிஞ்சுது. அடுத்து பார்த்திங்கன்னா வெசில்ஸ் இருக்குது. நான் கெட்டிலில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சிட்ருக்கேன். எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா தர்ஷனோட பால் பாட்டில்லாம் பார்த்திங்கன்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து இந்த மாதிரி நல்லா ஹாட் வாட்டர் பிடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா ஒரு 1 hour போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஸோ அதுக்காக தான் அந்த பால் பாட்டில்ஸை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு வச்சிட்ருக்கேன். ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சிட்டா வேலை முடிஞ்சிடும். தர்ஷன் பார்த்திங்கன்னா தூங்கிட்டான். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். டிஷ்வாஷரில் வந்து போட முடியாது இந்த குக்கர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா. ஸோ கையிலேயே வாஷ் பண்ணியாச்சு, ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. ஸோ இதோடு நான் இந்த விலாகை முடிச்சுக்கிறேங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.